வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூராஜ் 744 FE சைன் ட்ராக்டர் இந்த வீடியோ டீட்டெயில்ஸ் பார்த்தாங்க. நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி டிராக்டர்ஸ்லாம் டெய்லி சேலுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மிஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆலும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி டிராக்டர்ஸ்லாம் போடும்போது உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா சூராஜ் 744 FE வண்டிங்க. இந்த விட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. இந்த விட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN31 AQ 5122ங்க. இந்த விட நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. ஸ்டாரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங்க. வெஹிக்கல் கிளாஸ்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிராக்டருங்க. ஆர்டிஓன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டூர் ஆர்டிஓங்க, தமிழ்நாடு. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 21 2012ங்க. ஃபிட்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 20 2027ங்க. இன்சூரன்ஸ் இல்லைங்க, டேக்ஸ் இல்லைங்க. இந்த விட ஹெச்பி கடைன்னு பார்த்தீங்கன்னா 48 ஹெச்பிங்க. இந்த விட டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 40% வரும்னு ஓனாக சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸ்ட்ரா சுற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் ஹூக் பீட் எல்லாமே இருக்குதுங்க, ஃபுல் ஃபிட்டிங்க. இந்த விட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,40,000ங்க. இந்த விட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ங்க. கீழே டிஸ்கில் பார்த்தீங்கன்னா ஓனோட கான்டாக்ட் நம்பர் டீல்ஸ் தரங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. நம்ம சேனலில் உங்கள்கிட்ட சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டாட்டோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆலும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.